ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜித்யாஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Bosch dishwasher. அதோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அதை எப்படி நம்ம சிக்கனமாக யூஸ் பண்ணுறது அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இங்கே கிச்சனில் பார்த்திங்கன்னா நாங்கள் சிங்க்குக்கு பக்கத்துலேயே இந்த டிஷ்வாஷர் வச்சுருக்கோம். ஏன்னு பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம சிங்க்லேருந்து அப்படியே எடுத்து இங்கே அடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வசதியாக இருக்கும். அதனால் சிங்க்குக்கு ரொம்ப தள்ளி மட்டும் எப்பயுமே டிஷ்வாஷர் வைக்காதீங்க. அதுக்கடுத்து செகண்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா மூவபிளாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டாண்டு போட்டிங்கன்னா ஜஸ்ட் நம்ம முன்னாடி இழுத்துட்டு துடைக்க ஈஸியாக இருக்கும். காலையில் சமையலை முடித்த உடனே எல்லா பாத்திரத்தையும் அப்படியே கையோடு அடுக்கிட்டிங்கன்னா 30 நிமிஷம் வச்சிங்கனாவே பாத்திரம் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் காய விட்டிங்கன்னா கூட 2 hours அந்த டைம் இருக்குது பாருங்கள், அது வச்சா தான் வாஷ் ஆகும். ஸோ ரொம்ப சிக்கனமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ பார்த்திங்கன்னா 10 மணிக்கெலாம் நமக்கு டிஃபனு சாப்பாடு கட்டுறது எல்லாமே வேலை முடிஞ்சிடும். ஃபுல்லாக கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்ன பாத்திரம் சமைச்சோமோ அதை எடுத்து உள்ளே நீங்கள் ஃபுல்லாக லோட் பண்ணிவிடுங்க. எனக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதை பார்த்து இப்போ இந்த லோட் பண்ணுறது கூட பாருங்கள் அப்லோட் பண்ணுறதுன்னு வருது. ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் சமைச்சு முடித்த பாத்திரத்தை அப்படியே அடுக்கிட்டிங்கன்னா 30 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா போதும், பாத்திரம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ கொஞ்சம் விட்டுட்டிங்க ஒரு 10 நிமிஷம்னா அந்த எட்ஜஸ்லாம் காஞ்சி போயிடும். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா 2 hours வைக்கிறது இருக்குது. ஸோ 2 hours வைக்கிறது, 30 minutes வைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா 5 லிட்டர் இருந்தாவே போதும் இதை வாஷ் பண்ணுறதுக்கு. தண்ணி பிரச்சனை எதுவும் நம்ம கிடையாது. ஸோ இந்த ஈபியை நீங்கள் சிக்கனமாக செலவு பண்ணணும் போது நான் சொல்கிற மாதிரி சமைச்ச உடனே பாத்திரத்தை தூக்கி உள்ளே வச்சுருங்க. டீ பாத்திரத்தை மட்டும் லைட்டாக கழுவிட்டு வச்சிட்டிங்கன்னா 30 நிமிஷம் வச்சிங்கனாவே போதும். இதிலேயே பார்த்திங்கன்னா 45 நிமிஷம் ஒன்று இருக்குது, 2 மணி நேரம் ஒன்று இருக்குது, 15 நிமிஷம் ஒன்று இருக்குது, 30 நிமிஷம் ஒன்று இருக்குது. ஸோ ஒன்று ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி அது பார்த்திங்கன்னா நமக்கு கரண்ட்டு பில் வரும். ஸோ நிறைய பாத்திரம் இருக்குது, கொஞ்சம் நேரம் நமக்கு காய வச்சிட்டோன்னும் போது 2 hours போட்டு உள்ளே அரேஞ்ச் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா பாத்திரம் க்ளீன் ஆகிடும். மறக்காமல் இதை மாதிரி ஒரு கவர் என்ன பண்ணுங்கள் மேலே போட்டுருங்க. ஏன்னா மிஷின்குள்ளே இருக்க எடுத்த பாத்திரத்தையும் பார்த்திங்கன்னா சில நேரம் மேலே வைப்போம், சிங்க்லேருந்து எடுக்க பாத்திரத்தை இதில் அரேஞ்ச் பண்ணும்போது இங்கே மேலே வைப்போம். ஸோ இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் மேலே போட்டு வச்சுட்டு தொடச்சி வச்சிங்கன்னா மிஷின் பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக இருக்கும். அதுக்காக தான் இது போட்டிருக்கேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாதுன்னு சொல்லலாம். இப்போ சர்வெண்ட் மெய்டு வராங்கன்னும் போது அவங்க இஷ்டத்துக்கு தான் அவங்க வருவாங்க. சில நாள் ஒரு 4 பாத்திரம் எக்ஸ்ட்ரா போடுறோன்னு வச்சுக்கோங்க, அவங்க முகமே மாறி போயிடும். இதை மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு முன்னாடியே வச்சுக்கோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த கபோர்டுக்குள்ளே கரெக்டாக போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் சிங்க்குக்கு பக்கத்துலேயே வச்சிங்கன்னா சிங்க்கில் இருக்க பாத்திரத்தை அப்படியே எடுத்து அடுக்கிக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா சிங்க்குக்கும் அந்த மிஷின் வைக்கிற இடத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அதை மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் இங்கேருந்து அள்ளிட்டு போய் அங்கே ரீச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தபடி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டு நான் ஏற்கனவே காட்டிட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா வீல் வச்ச ஸ்டாண்டு நம்ம செய்து வாங்கிட்டோம்னா ஃப்ரண்ட்டில் இழுத்துக்கலாம், அப்படியே உள்ளே தள்ளிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்கேஸ் நமக்கு பாத்திரம் ஏன்னா விழுந்துட்டு அடியில் இருக்குது அப்படின்னும் போது ஜஸ்ட் இதை மூவ் பண்ணிவிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பாயிண்ட்டும் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. வீல் வச்ச ஒரு ஸ்டாண்டு வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். 10 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா டிஃபன் முடிச்சாச்சு, சாப்பாடு கட்டியாச்சு, எல்லா பாத்திரத்தையும் உள்ளே போடுறோன்னும் போது இது பார்த்திங்கன்னா நான் இப்போ எப்பயுமே சரி 30 நிமிஷம் தான் வைப்பேன். ஏன்னா சமைச்ச பாத்திரத்தை உடனே எடுத்து அடுக்கிட்டோன்னா 30 நிமிஷமே நமக்கு போதும். இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணுறது அப்படி எல்லாமே. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இந்த சிங்க்லேருந்து வர பைப்பை என்ன பண்ணிட்டேன், ஒரு டீ போட்டுட்டு மேலே ஒரு லிங்க்கு கொடுத்துட்டேன். இந்த டீக்கு சைடில் பார்த்திங்கன்னா அந்த மிஷின்லேருந்து வர்றதை எடுத்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ப்ளம்மர்லாம் யாரும் கூப்பிட வேண்டியதில்லை. இருக்கிற லைனில் ஒரு டீ போட்டுட்டு 2யும் ஜாயின் பண்ணாவே போதும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது எங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணார். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். இதுக்கு நம்ம வெளிலேருந்து ஆளை கூப்பிடணும் இல்லை. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆள் வர மாட்டாங்க. ஸோ ஒரு நாள் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு ஜஸ்ட் ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அதுவும் எங்களுக்கு வந்தவங்க பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சரியாக கூட சொல்லலைன்னே சொல்லலாம், ஓரளவுக்கு தான் சொன்னாங்க. ஸோ இந்த ஒர்க்கும் சரி, மேலே வாட்டர் வருது பாருங்கள், அதுக்கு கொடுத்த ஒர்க்கு எல்லாமே நாங்களே தான் பண்ணிட்டோம். ஏன்னா ரொம்ப சிம்பிள் ஒர்க்கு தான், வெளியிலேருந்து ஒன்றும் ஆளை கூப்பிடணும் இல்லை. ரொம்ப குட்டி ஒர்க்குன்னு போது நம்மளே கூட பண்ணிக்கலாம், சிம்பிள் தான். இது மாதிரி டீ போட்டுட்டு மேலேருந்து வரதை மேலே கொடுத்துருங்க, சைடில் இருக்க டீயில் இருக்கிறத கீழே இருக்கிறத கொடுத்துருங்க. ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டாவே போதும். கீழே இருக்க ஒர்க்கு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும்.
ஸோ இப்போ இந்த இடமும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே க்ளீனாக இருக்கும், எந்த தண்ணியும் ஆகாது, மேலே இருக்க தண்ணியும் கீழே போயிடும், இது சைடில் வரதும் கீழே போயிடும். ஸோ இந்த ஒர்க்கு முடிச்சிட்டோன்னும் போது இந்த கவரை போட்டு நல்லா நம்ம மூடி வச்சுருக்கோன்னும் போது வீக்லி ஒன்ஸ் இந்த கவரெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு தொடச்சிட்டு வச்சுட்டோன்னும் போது மிஷின் பார்த்திங்கன்னா இந்த துரு பிடிக்கிறது அப்படின்றது அவ்வளோவா இருக்காது. மோஸ்ட்லி இது நல்லா பெயிண்டில் பண்ணியிருக்காங்க, இது துருன்றது அந்தளவுக்கு இருக்காது. இதை மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் ஒன்று வாங்கி போட்டுருங்க. ஸோ கண்டிப்பாக சில பேர் பார்த்திங்கன்னா இது மேலே ரொம்ப வெயிட்லாம் வச்சுருப்பாங்க, ஒரு டேபிள் மாதிரி ஆக்கிடுவாங்க. அதை மாதிரி ரொம்ப வெயிட்லாம் வைக்காதீங்க ஃபுல்லாக. ஏன்னா சிஸ்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் இருக்குன்போது ஒர்க் ஆகிறது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். வாட்டர் லைன் இதை மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு ஒரு டேப் இருந்தது, அந்த டேப்பை எடுத்துகிட்டு நார்மலாக வச்சுட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நாங்களே செய்தது தான். மேலே இருக்க இந்த ஸ்விட்ச் போர்டு பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய பின் சொருகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அயன் பாக்ஸுக்கு இருக்குது பாருங்கள், அதை மாதிரி பெரிய பின். இப்போ சின்னது இந்த டிவிக்கெலாம் இருக்குது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பின். ஸோ இப்போ இந்த சின்ன பின் சொருகிறது மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு பெரிய பின் சொருகிற மாதிரி இதை மட்டும் செட்டப், இந்த பாக்ஸ் மட்டும் மாற்றணும். ஸோ இந்த ஒரு ஒர்க்கு மட்டும் தான் நாங்கள் செய்தது. மிஷின் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ இதை ஆர்டர் போட்டு ஒரு 4 நாள்லேயே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்துடுது. ஸோ ரேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சர்வர் மெய்டுக்கு நம்ம கொடுக்கறது அதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது, அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்திலலாம் இப்போ யாரையும் வீட்டுக்குள்ளே கூப்பிட முடியறதில்ல மெயினாக. ஸோ அதுக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நம்ம எப்படிலாம் சிக்கனமாக வந்து இந்த பாத்திரத்தை அடுக்கிறது மூலமாக, எப்படி டைம் செட் பண்ணுறது மூலமாக, எப்படி சிக்கனமாக நமக்கு இதை யூஸ் பண்ணலான்றது தான் இந்த ரிவ்யூவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. மோஸ்ட்லி நான் சமைக்கிறத கூட பார்த்திங்கன்னா எவ்வளோ டிஷ்ஷுனாலும் செய்திருவேன். இப்போ யூடியூபுக்கு சமைக்கிறோன்னும் போது நிறைய பாத்திரம் விழும். ஸோ இதெல்லாம் இது உள்ளே போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. சமைக்கிறதோட இந்த பாத்திரம் தேய்க்கிறது தான் பார்த்திங்கன்னா சில லேடிஸ்க்கு பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். கரண்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனமாக பண்ணிக்கலாம். 5 லிட்டர் தண்ணி தானும்போது நமக்கு பார்த்திங்கன்னா இது ஒன்றும் நஷ்டம் கிடையாது, லாபம் தான் இது. ஸோ நல்ல ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம் கண்டிப்பாக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் இதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கான முழு விளக்கத்தை பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் சொல்ல போகிறாரு. ஸோ நான் வீடியோ எடுக்கிற காரணத்தால் தியாக் சொல்கிற இந்த முழுமையான விளக்கத்தை நம்ம கேட்கலாம். எல்லா டவுட்டும் உங்கள் சார்பில் நானும் கேட்குறேன், வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து இன்டென்சிவ் கடாய் வைக்கிறதுக்கு மட்டும். கடாய்னா அதான் ரொம்ப மோசமாக கறி இருந்தது அப்படின்னா இன்டென்சிவ் கடாய். ஆமாம், ரொம்ப கனமான பாத்திரம். ஆமாம், அழுகான பாத்திரம். ஆமாம். எக்ஸ்பிரஸ் பார்க்கல்னால் கொஞ்சம் கம்மி டைமில் 1 ஹவரில் ஃபுல்லாக முடித்து கொடுத்துரும் உங்களுக்கு அந்த பாத்திரம். ஆமாம், 1 ஹவர் ஆகும். ஓகே. டபுள் ரின்ஸ் அது மாதிரி பண்ணி ஹாட் வாட்டர் பண்ணி ப்ராப்பராக கொடுத்துரும். ஓகே. ஆட்டோனா 120 மினிட்ஸ்க்கு அதுவே எடுத்துக்கும். எல்லாம் அதே பண்ணிவிடும். ஆமாம், எல்லாமே அதே பண்ணிவிடும் தான். எந்த லெவலுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கணும், டைமிங் வச்சுக்கணும். ஆமாம். சரி, எனக்கு இதெல்லாம் வேணாம், 1 ஹவர்லாம் ரொம்ப ஜாஸ்தி, 2 ஹவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னும் போது எக்கனாமிக்கலாக வந்து 125 மினிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம். அப்படி இல்லை, உங்களுக்கு வந்து முதல்ல பாத்திரத்தை ஒன்லி அலசணும், வெறும் பச்சை தண்ணி, இப்போ நிறைய உங்களுக்கு பாத்திரம் இருக்குது, முதல்ல ஊற வைக்கணும் அப்படின்னும் போது ஜஸ்ட் ஊற வைக்கிறதுக்கு 15 மினிட்ஸு. உங்களுக்கு அழுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இதையே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன ப்ரீ ரின்ஸு? ரின்ஸா? ஆமாம், ப்ரீ ரின்ஸு. முதல்லே கொஞ்சம் அலசி வச்சுக்கிறது. ஓகே. அது கொஞ்சம் நல்லா நீங்கள் தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக அதை தண்ணி தெளித்து ரெடி பண்ணிக்கும். ப்ரீ ரின்ஸ். ஆமாம். நீங்கள் வந்து இல்லை நான் கொஞ்சம் கையாலேயே வந்து நல்லா ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தேய்ச்சிட்டேன், ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாத்தையும் ஓரளவுக்கு தேய்ச்சிட்டேன், நல்ல பாத்திரமாக இருக்கணும் போது இப்போ பால் பாத்திரம் அதெல்லாம் ஆல்ரெடி ஒரு ரின்ஸ் ஒரு முறை கையால் தேய்ச்சி போட்டால் நல்லாயிருக்கும். அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா 10 மினிட்ஸ் ஜாப். உங்களுக்கு 1 ஹவர் ஆகுதுன்னா 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ அது நீங்கள் குயிக் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா இது 30 மினிட்ஸில் அதுவே முடிஞ்சிடும். 30 மினிட்ஸில் அதுவே முடிஞ்சிடும். 30 மினிட்ஸில் வந்து தேய்க்கிறது, அலசுறது எல்லாம் முடிச்சு பாத்திரம் வந்துடும். சூடாக வரும், வெந்நீரோட வரும், சூடாக வரும். ஆமாம். சப்போஸ் உங்களுக்கு வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது, வாட்டர் வரலன்னா
உங்களுக்கு செக் வாட்டரில் லைட் எரியும். ஓகே. இதில் வந்து உங்களுக்கு சால்ட்டு ஒன்று போடணும். அவங்க கொடுக்குற சால்ட் தான் போடணும். நம்ம சாதாரண உப்பு போட்டிங்கன்னா மிஷின் கரோட் ஆகிடும். ஓகே. அந்த சால்ட்டு வந்து உங்களுக்கு விற்கும் கடையில், இல்லை நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே. அந்த சால்ட் வந்து உங்களுக்கு டப்பாவில் ஒரு அரை கிலோ அது மாதிரி நீங்கள் ஃபில்லப் பண்ணி வச்சுக்கணும். ஓகே. சப்போஸ் அந்த சால்ட் தீர்ந்து போயிடுச்சுன்னா இங்கே லைட் எரியும். ஓகே. அப்புறம் ரீஃபில் ரின்ஸ் எய்டுன்னு ஒன்று இருக்குது. அதுவும் டிஷ்வாஷர் ரின்ஸ் எய்ட் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகே. அது ஃபில் பண்ணணுன்னா சின்னதாக ஒரு 20 ml தான் அது பிடிக்கும். அதுவும் காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கும் உங்களுக்கு லைட் எரியும். ஓகே. சப்போஸ் உங்களுக்கு இதில் எதுவும் சால்ட்டும் இல்லை, ரின்ஸ் ஆசிடும் இல்லைன்னா உங்களுக்கு ப்ரீ ரின்ஸ் போட்டு நீங்கள் வெறுமனே சும்மா அலசி எடுத்துக்கலாம். ப்ரீ ரின்ஸ்னா வெறும் அலசி எடுத்துட்டா போதுமா? ஆமாம், வெறும் அலசி ஓரளவுக்கு நார்மலாக வரும். ஓகே. ஓகே. அது ஆனால் 10 நிமிஷம் ப்ரீ ரின்ஸு. 15 நிமிஷம். குயிக்கு வந்து 30 நிமிஷம். அது மாதிரி நீங்கள் வந்து எக்கோ எதுக்கு இருக்கு? சரிம்மா. எக்கோ எதுக்கு இருக்கு? இது எக்கோன்னு போட்டிருக்கு. அது என்னது? அது இப்போ நீங்கள் குயிக்காக அமுத்திட்டு 30 நிமிஷத்தில் பண்ணிடுறீங்களா? இதில் வந்து ப்ரீ ரின்ஸு குயிக் இது ரெண்டு தான் வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆமாம். ரொம்ப பாத்திரம் அழுக்காக இருந்தால் இன்டென்சிவ் கடாய். இன்டென்சிவ் போட்டுட்டு எக்கோ பண்ணுமா? அவசியமே கிடையாது. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஓகே. ஓகே. இன்டென்சிவ் பண்ணிட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும் கடாய். மற்றபடி எக்ஸ்பிரஸ் பார்க்கணும் சுத்தமாக சூப்பராக பண்ணி தரது. ஓகே. அது எல்லாமே வந்து ஆட்டோ எக்கனாமிக்கல் எல்லாமே வந்து ஹையர் டைம் தான் இருக்குது. உங்களுக்கு தேவையானது மெயினாக யூஸ் பண்ணோன்னா சும்மா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுன்னா ப்ரீ ரின்ஸு. நீங்கள் எங்கன்னா ஊருக்கு போயிட்டு வரீங்க, வீட்டில் இருக்க பாத்திரம்லாம் கொஞ்சம் அப்படியே டல்லாக இருக்குது உங்களுக்கு, ஜஸ்ட் அலசி எடுக்கணும். 15 நிமிஷம் ப்ரீ ரின்ஸு. ஓகே. இல்லை உங்களுக்கு ப்ராப்பராக ஓரளவுக்கு நான் கையால் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டேன் அப்படின்னும் போது குயிக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் வாஷ் பண்ணி ஹாட் வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துரும். வாஷ் மட்டும்தான் பண்ணணும். ஹாட் வாட்டர் வாஷ் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துரும் சூப்பராக. ஓகே. அப்போ மேலே இருக்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் கையே வைக்க வேணாம். 2 hours ஒன்னாலும் பரவாயில்ல, இபி செலவுனாலும் பரவாயில்ல. 2 hours-ஆ? டோட்டல் ஹவர்ஸ் எவ்வளோ ஆகும்? இது இன்டென்சிவ் கடாய் போட்டிங்கன்னா 2 hours ஆகும். டோட்டல் 2 hours-ஆ? ஆமாம். 120 minutes. 120 minutes. 120 minutes-ல எல்லாம் முடிஞ்சிடும். நீங்கள் கையே வைக்கணும் ஜஸ்ட். இப்போ வந்து நீங்கள் வந்து சப்போஸ் லைக் ஓகே எனக்கு வந்து நான் வந்து தெரியாமல் வந்து ப்ரீ ரின்ஸோ இல்லை குயிக்கோ போட்டுட்டேன், நான் வந்து இன்டென்சிவ் கடாய்க்கு மாற்றணும் அப்படின்னும் போது இது 3 seconds நீங்கள் இதில் போட்டிருக்கு பாருங்கள். 3 seconds நீங்கள் வந்து இதை ரீசெட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எந்த மோடுக்குனா மாற்றிக்கலாம். ஓகே. ஓகே. மாற்றி காமிக்கணுங்களா உங்களுக்கு? வேணாங்க, இருக்கட்டும். மிஷின் வந்த ஒரு 1 week பார்த்திங்கன்னா தியாக்ஸ் தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா இதில் இருக்க இந்த சிஸ்டம்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இப்போ நானே இதை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு புக்கை படிச்சுட்டு இப்போ இவர் ஃபுல்லாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு பாருங்கள். இதை மாதிரி நீங்கள் எப்படி நம்ம 2 hours வைக்கிறது, 45 minutes, 30 minutes, அடுத்தது 15 minutes. ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுட்டிங்கன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மிஷின்னே சொல்லலாம். கண்டிப்பாக எல்லா லேடிஸுமே இதை வச்சுக்கிறோன்னும் போது நம்ம பொண்ணான கைகள் பார்த்திங்கன்னா புண்ணாகாமல் இருக்கும். இப்போ நான் 30 minutes தான் வச்சுருக்கேன். சமைச்ச உடனே இதை மாதிரி பாத்திரத்தை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பாத்திரமும் பளிச்சுன்னு ஆகிடும். இதில் நான் 30 minutes நான் வைக்க போகிறோன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பால் காய்ச்சிற பாத்திரம், டீ போட்ட பாத்திரம், இதை மட்டும் ஒரு இரும்பு கம்பியில் நல்லா ஒரே ஒரு தேய் மட்டும் தேய்ச்சிட்டு உள்ளே அப்படியே வச்சுருங்க. ஸோ ரொம்ப அடி பிடிச்சது, ஓரம் பிடிச்சது, இதை மட்டும் தேய்ச்சிட்டு வச்சிங்கன்னா 30 minutes நீங்கள் கண்ணை மூடிட்டு வைக்கலாம். இல்லை நான் எல்லா பாத்திரத்தையும் அப்படியே எடுத்து அடுக்க போகிறோன்னும் போது 2 hours வச்சுக்கோங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நமக்கு மின்சாரம் இக்கணம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தை ஒரு ஸ்பாஞ்சில் லைட்டாக தேய்ச்சிட்டு தான் உள்ளே வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 பாத்திரம் மட்டும் ரொம்ப இதுவாக இருக்கணும் போது அதை தேய்ச்சிட்டு 30 minutes வைக்கிறோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில்லு ரொம்பவே சிக்கனமாகும். பாத்திரம் அடுக்கும்போது கூட இதை மாதிரி நம்ம கவுத்து வச்சு தான் அடுக்கணுமே தவிர மேலே வந்து இப்படி கிண்ணம்லாம் எல்லாமே இப்படி திருப்பி தான் வச்சுருக்கணும். இப்படி நம்மளை பார்த்தா மாதிரி கிண்ணம் வைக்கிறோன்னும் போது அந்த கிண்ணத்துக்குள்ளே எல்லா தண்ணியும் தேங்கி போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் கிண்ணத்துக்குள்ளே இருக்கும். இப்போ ஒரு கரண்டி பாருங்கள், நான் இப்படி வச்சேன், திரும்பிடுது. கரண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா அழுக்கு தண்ணி இருக்குது. ஸோ இது மாதிரி நம்மளை பார்த்தா மாதிரி எந்த பொருளும் இருக்கக்கூடாது, எல்லாமே பார்த்திங்கன்னா திருப்பி வச்ச மாதிரி இருக்கணும். ஸோ இந்த டிப்ஸையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த கரண்டி வைக்கிற ட்ரேக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு 4 கிண்ணம் அடுக்கியிருக்கேன் நான். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா யாரும் எதுவும் வைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இதை மாதிரி கொஞ்சம் நெருக்கமாக அடுக்கிட்டே வரோன்னும் போது எவ்வளோ பாத்திரம் வேணாலும் பார்த்திங்கன்னா சூப்பராக அடிக்கலாம்.
ஏற்கனவே ஒரு வீடியோவில் இது எப்படி நான் அடுக்கிறது அப்படின்றத போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இவ்வளோ தான், சிம்பிள் தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க எல்லா பாத்திரத்தையும் வைக்கலாம், பார்த்திங்கனாவே தெரியும். ஸோ இந்த ஒரு கரண்டி திரும்பிட்டதால் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு தண்ணி குழியில் நிற்குது. ஸோ இந்த மாதிரி மேலே குழி மாதிரி இல்லாமல் திருப்பி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க எல்லாத்தையும். இப்போ பாத்திரத்தை பாருங்கள், தொடம்பதே பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும். ஸோ நம்ம குழந்தைங்களோட பால் பாட்டில், கிளாஸ் இதெல்லாம் வைக்கிறோம் போது கிருமிகள் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இதில் நமக்கு சுடு தண்ணியில் தான் வாஷ் பண்ணி வருமே தவிர பச்சை தண்ணியில் வராது. ஸோ அதுவும் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். இன்னும் என்ன டவுட் இருக்குன்னு போது கமெண்ட்ஸில் நீங்கள் மறக்காமல் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு போது மறக்காமல் விஜித்யாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.